to our channel. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு ரவை லட்டு பண்ண போறோம் பலகாரம். அதுக்கு தேவையானது ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க நைஸா இருக்கு. ரவை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். முந்திரி பருப்பு உடச்சி வச்சிருக்கேன் சின்ன சின்னதா. ஏலக்காய் பொடி வச்சிருக்கேன், சர்க்கரை போட்டு அரைச்சது. அதுக்கு நமக்கு தேவையான நெய் போட்டு ரவை லட்டு பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தவா வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கப்பு ரவையை நம்ம சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும். வறுக்கும்போது வாசனை வந்துட்டு நமக்கு அதை ஆஃப் பண்ணிடலாம். கலர் மாறாமல் வருங்க, ஒயிட்டாகவே விடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. இது நல்லா வறுத்துக்குங்க. இது ரவையை நான் பொடி பண்ணி தாங்க ரவை லட்டு பண்ண போகிறேன். சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே கூட செய்யலாம். பாருங்க சன்னமாக தான் இருக்குது, நைஸா. இப்படியே கூட செய்யலாம். ஆனால் நான் பொடி பண்ணி ரவை லட்டு பண்ண போகிறேன். இதை நல்லா பவுடர் ஆக்கிக்கணும் வறுத்துட்டு. இது பாருங்க நல்லா சூடாயிடுச்சு. நல்லா வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நம்ம பவுடர் ஆக்கிக்கலாம். மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்கலாம். இதை நம்ம ஆற போடுவாங்க. கொஞ்சம் ஆறட்டும். இது கொஞ்சம் ஆற வைப்போம். நம்ம இப்போ இந்த சர்க்கரையை நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது ஆறின பிறகு நம்ம ரவையும் பொடி பண்ணி வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா சன்னமாக அரைச்சாச்சு. நல்லா பொடியா இங்கே பாருங்க சன்னமாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம ரவையை மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ரவையும் நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம ரவை லட்டு பண்ணலாம். நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். கொஞ்சமா நெய் விட்டுட்டு நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துப்போம். ப்ரௌனா பாதாம் பருப்பு கூட கட் பண்ணி போடலாங்க. பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு நம்மளோட இஷ்டம் தாங்க. வேர்க்கடலை கூட போடுவாங்க. வேர்க்கடலை கூட நல்லா இந்த மாதிரி வறுத்து போட்டு கூட ரவை லட்டு பிடிப்பாங்க. நான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இது கூட திராட்சைலாம் கூட வறுத்து போட்டு கூட நம்ம ரவை லட்டு பிடிக்கலாம். நான் முந்திரி பருப்பு தான் வறுக்கிறேன். பால் ஊற்றி செய்யலாங்க. பால் ஊற்றி பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு 10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட முடியாது. நம்ம நெய் ஊற்றி செஞ்சோம்னா அது ரொம்ப நாள் 10 நாள்னா கூட 20 நாள்னா கூட கெடவே கெடாதுங்க. பால் ஊற்றுனீங்கன்னா உடனே சாப்பிட்டுருந்துங்க அது. அதனால் நான் இப்போ நெய் ஊற்றி தான் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதுலேயே நம்ம ரவையை போட்டுக்கலாங்க. சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. ஒரு கப் எடுத்துருக்கேன். இதை அப்படியே கலரி விட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுக்குங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுலயே நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் கூட கொஞ்சம் சிறிதளவு போட்டீங்கன்னா கூட நல்லா இருக்குங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாம்னா வேண்டாம். நான் போடல பச்சை கற்பூரம். ஸ்வீட்டுக்கெல்லாம் போடுவாங்க பச்சை கற்பூரம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பசங்களாம் குட்டி பசங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது நம்ம நெய் காசி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நெய்யை உருக்கிக்கலாம். இதை நல்லா உருக்கிக்கணுங்க. சிம்மிலே வச்சு இது பண்ணுங்க, இல்லைன்னா ரொம்ப கலர் மாறிடும். பாருங்க நல்லா சூடாயிடுச்சு. நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கலாங்க. நெய் நல்லதுங்க சின்ன பசங்களுக்கு. பெரியவங்களாம் சாப்பிடலாங்க. நம்ம அடிக்கடிக்கே சாப்பிட போகிறோம். எப்படியோ ஒரு பண்டிகை நாளப்போ சாப்பிட போகிறோம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை, நெய் போட்டு சாப்பிடுங்க. நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் கூட ஊற்றி காசி ரவை லட்டு பிடிக்கலாங்க. பாருங்க இப்படி கெட்டிமா இப்போ பிரிஞ்சு வந்தால் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. பாருங்க நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிடிக்கணுங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே பிடிங்க, இதமான சூட்டில். சைஸ் எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அப்படி பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்க ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா டைட்டாகிடுங்க. பாருங்க ரவை லட்டு இந்த மாதிரி உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. நான் பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு பாருங்க எந்த சைஸ் வேணுமோ இந்த சைஸ் வேணாலும் பிடிங்க, சின்ன உருண்டை வேணாலும் பிடிச்சிடுங்க. இப்போ நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க ரவை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பாருங்க நல்லா அழுத்தமாக இருக்கு. இன்னும் ஆறாறு நல்லா இதுவாக இருக்குங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, டேஸ்டாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் கொண்டாடுங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி நெய்யெல்லாம் ஊற்றி செஞ்சுருக்கு. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பாருங்கள் ரவை பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது 1.5 கப்பு மைதா எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் 1.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். 1/2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேங்க. இது எல்லாம் நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ மைதா மாவு போட்டுக்கலாங்க. இதுலயே ரவை போட்டுக்கலாங்க.
இதுலேயே சர்க்கரை போட்டுக்குவோம், ஏலக்காய் பொடி போட்டுக்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூட வாழைப்பழம் கூட போடலாங்க. நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு முட்டையில் இருக்கிற வெள்ளைக்கருவு போடுவாங்க. வாழைப்பழம் மிக்சியில் போட்டு அடித்து இதில் போட்டு சுட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் கிருஷ்ண ஜெயந்தி பண்ணுறதுனால இதில் முட்டைக்க நான் சேர்க்கல. வாழைப்பழம் எந்த பழம் போட்டால் கூட பரவாயில்லைங்க. இந்த பழம் தான் போடணும் அந்த பழம் தான் போடணும்லாம் இல்லை. எந்த பழம் வேணாலும் ஒரு பழத்தை உரித்து மிக்சியில் போட்டு அடித்து இது கூட கலந்துக்கலாம். ஒரு முட்டை வெள்ளைக்கருவு கூட இது கூட கலந்து நம்ம பணியாரம் சுட்டா நல்லா புஷ்ஷுன்னு கிளம்பி வருங்க. நீங்கள் உடனே சுடணும்னா கொஞ்சம் சோடா போட்டுக்குங்க. ஒரு சிட்டிகை போட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா புஷ்ஷுன்னு வரும். நான் வந்து இது கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இது ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுட்டு நம்ம ஊற்றினோம்னா கொஞ்சம் புஷ்ஷுன்னு வருங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க, கட்டி இல்லாமல். நம்ம இட்லி பதத்துக்கு கரைச்சிக்குங்க. ஊத்துறதுக்கு தான் இது. பாருங்க, நல்லா இது பண்ணிட்டேன். இந்த பதத்துக்கு மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் இது நல்லா ஊற வைக்கலாங்க. ஊற வச்சுட்டு நம்ம பணியாரம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இனிப்பு பணியாரம் பண்றதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டங்க. இங்க பாருங்க, நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இங்க பாருங்க இது மாதிரி நல்லா ஊறி, ஏன்னா ரவை போட்டுங்களா, நல்லா ஊறின பிறகு ரவை நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துடுச்சு. இட்லிக்கு ஊற்றுற சைஸ் இருக்கணுங்க, அந்த பதம் இருக்கணும். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றலாங்க. கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இது நல்லா வெந்த பிறகு மேலே அதுவே கிளம்பி வருங்க. இது வெயிட் பண்ணுங்க. அது கிளம்பி வரும்போது அடுத்தது ஒன்று ஊற்றலாங்க. பக்கத்தில் ஊற்றினோம்னா ஒட்டிக்கும். பாருங்க, மேலே வந்திருக்கு. அடுத்தது ஒன்று ஊற்றுவோங்க. இதை நம்ம திருப்பி போடலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா உப்பி வருது பாருங்க. நல்லா ஊறிச்சுன்னா உப்பி வருங்க. உடனே ஊற்றினா நீங்கள் சோடா போட்டிங்கன்னா நல்லா உடனே ஊற்றலாம். நான் சோடா போடல, அதனால் ஆப்ப சோடா போடல. நான் ஊற வச்சதுனால நல்லா பாருங்க, நல்லா பந்து மாதிரி வருது. அடுத்தது ஒன்று ஊற்றணும். இப்போ நான் இது ஒயிட் சுகர் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா வெல்லம் கூட போட்டு செய்யலாங்க. இது வெல்லம் வேணும்னா நீங்கள் வெல்லம் போட்டு செய்யலாம். நாட்டு சக்கரை போட்டு கூட செய்யலாங்க. நான் சக்கரை ஒயிட் கலர் சக்கரை போட்டிருக்கேன். அது போட்டு நீங்கள் செய்யுங்க. இது நம்ம இஷ்டம் தாங்க. சக்கரை வேணுனாலும் போட்டுக்கலாம், வெள்ளை சக்கரை இல்லை நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் கூட பிடிச்சி போட்டுக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ப்ரௌன் ஆயிடுச்சு பணியாரம். இந்த மாதிரி எடுத்து போட்டுக்குங்க. சூப்பராக இருக்கும். வாசனை பாருங்க, எவ்வளோ சூப்பராக வாசனை. நல்லா புஷ்ஷுன்னு வந்துடுச்சு பாருங்க, போண்டா மாதிரி.
மாதிரி சிம்மிலே வச்சு எடுங்க, நல்லா அப்பதான் நல்லா வெந்து வரும். ஃபாஸ்டா வச்சிங்கன்னா சரியா வேகாது, அப்புறம் கருகுனா மாதிரி ஆயிடும். சிம்மிலே வச்சு வேக விடுங்க. ப்ரௌனா பாருங்க, சிம்மில் வச்சு நல்லா ப்ரௌனா வந்துச்சு. இப்போ நம்ம எல்லா மாவையும் ஊற்றிட்டு நான் காமிக்கிறேன். ரவை பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்க வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு கொண்டாடுங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. நான் எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கேங்க கிருஷ்ண ஜெயந்திக்கு. ரவா லட்டு செஞ்சுருந்தீங்களா, அப்புறம் இதுவும் செஞ்சுருக்கேன். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.